ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? ஆமாங்க, இது நேற்று எடுத்த வீடியோ தான். பிள்ளைங்களுக்கு லீவு விட்டால் பார்த்தீங்கன்னா ஒரே விளையாட்டு தாங்க. எல்லா பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா நல்ல வெயிலில் தான் தெரியுது. மத்தியானத்துக்கு மேலே வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் விடிய காலம் பார்த்தீங்கன்னா பனினா பனி, அவ்வளோ பனிங்க. அது எங்கள் ஊர் சின்ன ஊராக ஏகப்பட்ட பனி. இங்கே பார்த்தீங்கன்னா விடிய காலம் எந்திரிச்சு சொற்று இல்லாமல் வெளியே போகவே முடியல, அந்த அளவுக்கு பனியாக இருக்குங்க. நான் 6 மணிக்கு எந்திரிக்கிறேன், எனக்கு எப்படி இருந்தால் 4 மணி 5 மணி எந்திரிக்கிறவங்களுக்கு எப்படிலாம் இருக்கும் பாருங்க. சரி, நம்ம அப்படியே சொற்றையும் போட்டுக்கிட்டு குள்ளாவை மாட்டிக்கிட்டு இங்கேயும் வாசை தெளிச்சுட்டு அம்மா வீட்லேயும் வாசை தெளிச்சுட்டு அப்படியே வேலையெல்லாம் பார்ப்போம்னு சொல்லிட்டு 6 மணிக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் என்ன, பிள்ளைகளை பார்த்துக்கணும், வீட்டு வேலை செய்யணும், எல்லா வேலையும் செய்யணும்ல. அதனால் அப்போலேருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவேன். செஞ்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை முடிச்சுக்கிட்டு இங்கிட்ட பிள்ளைங்க 2 விளாண்டுக்கிட்டு இருக்குங்க. வீடியோ வந்து என் வீட்டுக்காரர் எடுத்துக்கிட்டு இருந்தாருங்க. சரி, நம்ம வேலையை முடிப்போங்க. பாய்.